4 தலைமுறைகளாக இந்தியாவின் நம்பர் 1 இயற்கை மருத்துவமனை RJR மருத்துவமனை. 150 years of service. நமது உடலில் ஏற்படும் அனைத்து வகையான நோய்களுக்கும் அடிப்படை காரணம் என்ன? நோய் வராமல் தற்காத்துக் கொள்வது எப்படி? நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கவும் என்றும் இளமையோடு திகழ அழகாகவும் இருக்க இயற்கை அழகு குறிப்புகள், மருத்துவ நலன்களை தெரிந்து கொள்ள யோகா நேரம், உணவே மருந்து என்ற அடிப்படையில் மருத்துவ சமையல், அனைத்து மருத்துவ குறிப்புகள் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் RJR Hospitals YouTube சேனல். RJR என்றால் ஆரோக்கியம். சார், என் பேர் ஏழுமலை, 43 வயசு, திருத்தலேருந்து வரேன். 12 வருஷமாக இருமல் இருந்தது எனக்கு. ரொம்ப எத்தனையோ ஹாஸ்பிட்டல் பார்த்தேன், ஸ்கேன் எடுத்து பார்த்தேன், எக்ஸ்ரே எடுத்து பார்த்தேன், எதுவுமே குணமாகலை எனக்கு. நான் தூங்கி 12 வருஷம் ஆயிடுச்சு. இருமினே இருப்பேன். நான் சாப்பிட முடியல, செய்ய முடியல, ரொம்ப கஷ்டப்பட்டேன். இங்கே வந்த பிறகு பரவாயில்ல. இப்போ RJR ஹாஸ்பிட்டலுக்கு வந்தேன். 1 மாதத்துக்கு மாத்திரை கொடுத்துறாங்க. இந்த மூக்கு வேலை சொட்டு மருந்து விட்டு பஞ்சகாரமாக சிகிச்சை பண்ணாங்க. இப்போ நல்லா இருக்குது. இப்போ மூச்சு நல்லா விட முடியுது. இரும்பல் இல்லை. 12 வருஷமாக அந்த இரும்பல் இப்போ நல்லா ஓரளவுக்கு ஒரு மணி நேரத்தில் நல்ல குணமாயிருக்குது. எனக்கு ரொம்ப சந்தோஷம். டாக்டருக்கும் நன்றி, ஹாஸ்பிட்டலுக்கும் நன்றி. மேலும் ஆரோக்கிய வாழ்விற்கு எளிமையான மருத்துவ குறிப்புகள் மற்றும் சிகிச்சை பெற்று குணமடைந்தவர்களின் அனுபவங்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RJR Hospitals YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.